எவ்வளோடா? 15. போட்டிங் டிக்கெட் இங்கே இல்லையோ? இல்லை. இது வந்து ஏரி பூங்கா ஏற்காடில் லேக் பார்க். ஸோ இங்கே டிக்கெட் எடுத்து உள்ளே வந்தோம். மழை செம்மையாக பெய்யுது. அதனால் இந்த இடத்துல எல்லாருமே இங்கே ஒன்றா நின்றுட்டுருக்கோம். பார்க்கில் இந்த எல்லாருமே இங்கே தான் வந்து நின்றுட்டுருக்காங்க. ஸோ இங்கே இருந்துட்டு நாங்கள் இந்த போட்டு இந்த லேக்கை பார்த்துட்ருக்கோம். செம்மையாக தான் இருக்குது. அப்படியே மலையோடு சேர்த்து லேக் பார்த்துட்டே இருக்கிறதுக்கு நல்லா தான் இருக்குது. பாகேஷ் தான் இங்கே வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டான். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குது. மிஸ்ட்டு ரெயின் எல்லாமே இருக்குது. ஃபாக் ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு. எதுவுமே தெரில. இங்கே தான் லேக்கு. ஆனால் லேக்கே ஒன்றும் தெரியல. அவ்வளோ மிஸ்ட்டு. செமையாக இருக்கு. லேக்கு காணுங்க. இங்கே பாருங்க, பக்கத்தில் இருக்க போட்டே தெரியல. செம்மையா இருக்கு. அறிவா அதுக்கப்புறமேல நாங்க டிக்கெட் வாங்கிட்டு உள்ள வந்தோம். இந்த லேக் பார்க் ஷெட்ல நிக்கிறதுக்காக. ஆனா பார்த்தா நல்லா பனி எல்லாம் வந்துட்டு செம்மையா இருக்கு. இங்கதான் இருக்கு லேக்கு. ஆனா இங்க எந்த லேக்க காணுன்ற மாதிரி இருக்கு. இல்ல மழை இல்லாதனால அந்த சூப்பரா தெரியல. குளிர் தெரியல. பாகுக்குள்ள செம்மையா இருக்கு. மழை அப்படியே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். போட்ல எப்படி போறாங்க தெரியுமா உங்களுக்கு? போட்ல ஒரு சுத்தமா போயிட்டு அவங்க எங்க விட்டாலும் வந்துருவாங்க. நைஸ். செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பாரு. ஆமாப்பா, ஏற்காடு வந்து இந்த மாதிரி ஒரு ஃபாக் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதான் நல்லா இருக்கும். லேக்க பார்க்கலாம். பட் இந்த ஃபாக் இந்த மாதிரி பார்க்க முடியுமா அப்படின்றது வந்து நம்ம கையில இல்ல. நான் ஃபர்ஸ்ட் டைம் ஏற்காடு வந்தபோது இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறமேலே வெயில் இருந்தது. நீ ரொம்ப தூரம் போகாத. இன்னைக்கு we were lucky. இன்னைக்கு செம்ம லக்கு. ஆக்சுவலி என்ன பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் டிக்கெட் எடுத்தோம். மழை வந்தோம்னா அந்த டிக்கெட்டை வேற ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டு நாங்கள் காரி கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் திருப்பி பரவாயில்ல இந்த இடம் இருக்கு நிற்கலாம், மழை பெஞ்சாங்க நின்றுட்டு வெளியே வாட்சி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே வந்தோம். டிக்கெட் எடுத்துட்டு வந்தோம். நல்லா இருக்கு. 5 minutes தான் ரெயின். அதுக்கப்புறம் இங்கே வெளியே இருந்து பார்த்துட்டு போட்டு திடீர்னு ஒரு புகைக்குள்ள இருந்து ஒரு போட் வந்த மாதிரி வந்துட்டு இருக்கு. இந்த பார்க் இன்னும் கொஞ்சம் இருக்கு. ஆனால் நாங்கள் இந்த லேக் வியூ பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஒரு 10 minutes வந்துட்டு மிஸ்ட்டு ரெயின் எல்லாமே கவர் பண்ணி நல்லா இருந்துச்சு. இங்கே பாரு குருவிலாம் நிறைய வந்து செமையா இருக்குல்ல. கலர்ஸ் இந்த தண்ணி பட்டு செம சில்லுன்னு இருக்கு. ஆனால் அடுத்த மழை வர்றதுக்குள்ள நம்ம வந்து காருக்கு போகணுன்றதும் தோணுது. ஆனால் இங்கேருந்து பார்க்க சூப்பராகவும் இருக்கு. ஸோ அந்த சைட் பாரு, ஆரஞ்சு கலர் செம்மையா இருக்கு. நல்லா வேலை சொன்னா பார்க்கவே இல்லை. எத்தனை போட் பாரு. போட்டு பாருங்க. பாய் சொல்லுங்க. பாய். இந்த பார்க் இன்னும் பெருசா இருக்கு. சுற்றியே நடக்கிற மாதிரி இருக்கும் போல. பட் இருந்தாலும் நமக்கு இன்னைக்கு நேரமின்மை காரணமாக
இதோட முடிச்சுட்டு நம்ம கிளம்புறோம். கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், அன்எக்ஸ்பெக்டடாக. ஸோ ஏற்காடு வந்தால் இந்த ஏரி பூங்கான்றது நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம். கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். லேக்கு நல்லா பெரிய லேக்காக கொடைக்கானல் பார்க்க இன்னும் கொஞ்சம் ப்ளசண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரித்தின் போட்டிருக்க ட்ரெஸ் பார்த்தா மாங்க் மாதிரி இருக்கு. ஆரஞ்சு அண்ட் ரெட். ஓகே சரி, ஓகே. இந்த ஸ்பாட்லேருந்து நம்ம கிளம்பலாம். இன்றைக்கி எங்கள் லக்குக்கு வந்து போன 2 ஸ்பாட்லேயும் பார்க்கிங் ஈஸியாக கிடச்சிருச்சு. ஏன்னா பயங்கர க்ரௌடாக இருக்குது. இந்த க்ரௌடில் எங்களுக்கு பார்க்கிங் சூப்பராக கிடச்சி பார்க்கிங்லேருந்து ஈஸியாக வெளியே வந்து போயிட்டுருக்கோம். ஸோ ஓரளவு எங்களுக்கு நல்லா லக்குன்னு சொல்லணும். பெரிய லக் வந்துட்டு கிளைமேட், எஸ்பெஷலி அந்த பார்க்கில். ஸோ இப்போ வந்துட்டு திருப்பி நாங்கள் கோயம்புத்தூர் நோக்கி போயிட்டுருக்கோம். இங்கே ஏதாவது காஃபி, டீ இந்த மாதிரி பவுடர்ஸ், காஃபி பவுடர், டீ பவுடர் மாதிரி வாங்கலாமான்னு யோசிக்கிறோம். ஸோ ஆனால் இங்கே வந்து ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது, நிற்கிறதுக்கு இடம் இல்லை. அதனால் போயிட்டுருக்கோம். எங்கேயாவது ஃப்ரீயாக இருக்குது, டிராஃபிக் இல்லாமல் கடையில் வாங்க முடியும்னு வாங்கிட்டு போவோம். ரித்வின் தான் தூங்கிட்டான் ஏரி பூங்காவில். ஸோ கொஞ்சம் அவ்வளோ அவன் பார்க்க முடியல எதுவும். அதுக்கு ஆப்போசிட்டில் இன்னொரு பார்க் இருந்துச்சு, அண்ணா பார்க்கா அது. அதுதான் ஃபஸ்ட்டு போகலான்னு சொல்லி வந்தோம். வந்ததுக்கப்புறம் இங்கே லேக் பார்த்தோன்னா லேக் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். உள்ளே போனதுக்கு நாங்கள் பயங்கரமாக நல்லா என்ஜாய் பண்ணிட்டு தான் வந்தோம். டிராஃபிக் எப்படி இருக்குது பாருங்க. இப்படி இன்ச்சாக தான் மூவ் ஆகிட்டுருக்கு. லாஸ்ட் ஒரு 10 மினிட்ஸாக இதை கிராஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் ஃப்ரீயாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஹெச்பி பெட்ரோல் பங்க் ஏற்காடுலேருந்து ஸ்டார்ட் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு இந்த பெட்ரோல் பங்க் தான் இருந்துச்சு. இங்கே ரெஸ்ட் ரூம்க்காக இங்கே வந்து நிப்பாட்டினோம். இங்கே ஒரு ஷாப் இருக்குது, அங்கே வந்து டீ தூள், பெப்பர், காஃபி பவுடர்லாம் இருக்குது. அதை என்கொயரி பண்ணிகிட்ருக்காங்க. நான் 2 டீ தூள் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். பாகேஷ் இனிப்பா டிஸ்கஸ் பண்ணிட்டுருக்காங்க பெப்பர்லாம் வாங்கணும்னு சொல்லி. 130 rupees 1/4 கிலோ டீ பவுடர்னாங்க. ஸோ ஒரு 1/2 kg வாங்கியிருக்கேன். நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம இங்கே சிக்கிமில் வாங்கினோமா, டார்ஜிலிங்கில் வாங்கினோம் டீ. அது இன்னும் இருக்குல்ல கொஞ்சம். ஆமாம், சிக்கனமாக வச்சு யூஸ் பண்ணுறது. ஆமாம். ஸோ இப்போ வந்து 1 kg வாங்கலான்னு பார்த்தோம். பட்டு ஃபஸ்ட்டு ஸ்டாப்பு 1/2 kg வாங்கலாம். அதுக்கப்புறம் வேறு எங்கேயாச்சும் கோயம்புத்தூரோ குன்னூரோ போகிறோம்னா அங்கே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு 1/2 kg செட்டில் ஆகிட்டோம். ஓகே, அவங்க பில் போட்டு வந்தோடனே நம்ம கிளம்பி கோயம்புத்தூர் போவோம். எனக்கு தெரிஞ்சு இன்னும் 4 hours ஆகும்னு நினைக்கிறேன். இது ஒரு 14th ஹேர்பின் பண்ணுன்னு நினைக்கிறேன். ஏற்காடுலேருந்து கீழே இறங்கும்போது இங்கேருந்து சேலம் வியூ தெரியுது. அகிலா தான் நிப்பாட்டி பார்த்தே ஆகணுன்னா, பட் நிப்பாட்டின உடனே குரங்கு பக்கத்தில் வந்ததுனால இந்த சைடு கார்லேருந்து இறங்க முடியாமல் உள்ளே உட்காந்துட்டாங்க. அதனால் நானும் பாகேஷ் மட்டும் போய் பார்த்துட்டு அந்த வியூ என்ஜாய் பண்ணிட்டு வீடியோஸ் எடுத்துகிட்டு வந்தாச்சு. என்ன பண்ணுறது, போயிட்டு விட்டா? போயிட்டு வரியா? போயிட்டு விட்டா? ஓகே, போயிட்டு வேணாம் விடு, இன்னொரு இடத்துல நிற்கணுமே. சரி போயிட்டோம். அவன் தூங்கட்டும், நான் பார்த்துக்கிறேன். இப்போ வந்து குரங்கு போயிடுச்சு, பவியும் போய் பார்த்துட்டு வந்துட்டா. எப்படி இருந்துச்சு பவி? ஸோ அவ்வளோதான். நான் ஏற்காடில் பார்த்ததெல்லாம் பார்த்தாச்சுல்ல. இப்போ டேரெக்டாக நம்ம டெஸ்டினேஷன் தானே. இன்னும் பார்க்க வேண்டியது நிறையா இருக்குது, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம். எஸ். ஸோ பாய். எஸ். சரி, ஓகே, பாய். பாய்.